ஏஎஸ்எம் இன்ஃபோ வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலில் இடம்பெறும் மருத்துவ பதிவிற்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பலரும் கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, இரவு நேரங்களில் மட்டும் எங்களுக்கு இருமல் இருக்குது, பகலில் ஒன்றுமே தெரிகிறதில்ல, நைட்டு போய் படுத்தேன் அப்படின்னா என்னை படுக்கையில் படுக்க ஒட்ட விட மாட்டேங்குது, தொடர்ந்து இருமலாக இருக்குது, புகைச்சலாக இருக்குது, வறட்டிருமலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்குரிய காரணங்கள் என்ன, இதற்கு எந்த அளவில் நம்ம வீட்டில் சிகிச்சை பார்த்துக்க முடியும், ஹோம் ரெமடிஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் பார்ப்போம். ஸோ மேஜராக இன்றைய கால சூழ்நிலையில் இரவு மட்டும் இருமல் வர்றதுக்குரிய காரணம் முதல் இது என்ன அப்படின்னா, இப்போ பகல் பொழுது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, தொடர்ந்து நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஸோ பேசிக்கொண்டு இருக்கிறப்ப நமக்கு தேவையான காற்றுக்கள், இல்லை பகல் நேரத்தில் முழிச்சிருக்கப்ப நம்ம பேசிகிட்டு இருக்கப்ப அந்த காற்று அப்படிங்கிறது போது ஓரளவுக்கு லங்ஸ்க்கு போயிடுது. ஏன்னா நம்மில் பல பேருக்கு பார்த்திங்கன்னா மூக்கு அடைப்பு இருக்கும். மூக்கு அடைப்பு இருக்குன்னா சளி மட்டும்தான் இல்லை, பார்த்திங்கன்னா தசை வளர்ச்சி மாதிரி இருக்கும். அப்போ நம்ம மூக்கின் வழியாக சுவாசிக்க மாட்டோம், வாயின் வழியாக தான் சுவாசிப்போம். அப்போ பகலில் ஒன்றும் தெரியாது. ஆனால் இரவு நேரங்கள் நம்ம படுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், படுக்கிறோம். ஸோ தொடர்ந்து இந்த மூக்கின் வழியாக சுவாசிக்காமல் வாயின் வழியாக சுவாசிப்பவர்களுக்கு நாக்கு தடிப்பு ஏற்படும். மேல் அன்னம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் தடிப்பு ஏற்படும். ஆரம்பத்தில் இருக்கும், போக போக அதுவும் தடிப்பு ஏற்படுறப்ப இந்த காற்று உள்ளே போகக்கூடிய அந்த விட்ட பகுதி இருக்குது பார்த்திங்களா, அது குறைந்து போகும். அப்போ காற்று அவ்வளோ சரியாக போகாது. ஸோ காற்று சுத்தமாக போகாது. மூக்கின் வழியாக சுவாசம் இல்லாத பொழுது என்னாகும் அப்படின்னா, உடம்பு செய்யக்கூடிய ஒரு மெக்கானிசம் தான் நல்லா இருமி காற்றை உள்ளே இழுக்கலாம் அப்படிங்கக்கூடிய தன்மை. ஸோ இவர்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, இரவு நேரத்தில் இருமல் இருக்கும், காலையில் எழுந்தவுடன் என்ன அப்படின்னா தொண்டையில் ஒரு வறட்சி இருக்கும், நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஒரு ட்ரைனஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்குன்னா மருத்துவர்களிடம் போய் பார்க்கணும். மூக்கில் சதை வளர்ச்சி இருக்கா, செப்டல் ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போய் பார்த்துட்டு உடனே இந்த மூக்கு தண்டு வடம் நெளிஞ்சிருக்கு அப்படி தானே. நம்மில் பல பேருக்கு செப்டல் டீவியேஷன் தான் இருக்கும். அது பிரச்சனை கிடையாது. செப்டல் டீவியேஷன் இருந்தாலும் ரெண்டு சைடு இருக்கக்கூடிய அந்த ஓப்பனிங் இருக்குது பார்த்தீங்களா, அது எந்த அடைப்பு இல்லாமல் இருக்கணும். அதற்குரிய சிகிச்சை பார்த்தோம்னா அது சரியாக போயிடும். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. என்னென்னா, லேட் நைட்டு சாப்பிட்டுட்டு மருந்தெல்லாம் சாப்பிட்டு நம்மில் பல பேரும் 9 மணிக்கு மேலே சாப்பிட்ற பழக்கம் தான் இருக்கும். ஸோ என்ன செய்கிறது, சாப்பிட்றது, கொஞ்ச நேரம் டிவி பார்க்குறது, உடனே பெட்டில் போய் படுத்துக்கிறது. ஸோ அப்போ என்னென்னா, அப்போ தான் செரிமானமாகும். அந்த செரிமானமாகக்கூடிய அந்த ஆசிடோடு சேர்த்து என்னாகனா அந்த உணவுகள் வயிற்றிலிருந்து உணவு குழாய்க்கு வரும். ஸோ உணவு குழாய்க்கு வரும் பொழுது அதிலிருந்து கொஞ்சம் அந்த அமிலமானது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தொண்டைக்கு வரும் பொழுது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இருமல் வர ஆரம்பிக்கும். யூஸ்வலாக இது கேர்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ அந்த நேரத்தில் வரக்கூடிய இருமலில் எப்படி இருக்குன்னா, ஒரு மாதிரி தொண்டையில் எரிச்சல் இருக்குது, நான் இருமும் பொழுது தொண்டையில் எரிச்சல் இருக்குது, காரம் இருக்குது அப்படின்னா அது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் இருக்கக்கூடியது அப்படின்னு அதை நம்ம பார்க்கணும். அடுத்து மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இருதயத்தை வீங்கிருக்கு, இருதயத்தை சுற்றி நீர் கோர்த்துருக்கு, இல்லை இரத்த ஓட்டம் சரியில்லைனாலும் நமக்கு இரவு நேரங்களில் படுக்கும் பொழுது என்ன அப்படின்னா இருமல் ஜாஸ்தியாகும். கால்களில் வீக்கம் பகல் பொழுது இருக்கும். ஸோ இப்படி இருந்ததுன்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதை மூன்றையும், ஏன்னா பகலில் எனக்கு அவ்வளோவா இருமல் இருக்குதுல்ல, நைட்டில் மட்டும் இருமல் இருக்குன்னா இந்த 3 தான். 1 இந்த சுவாச சம்பந்தப்பட்டது, 2 இந்த வயிறு சம்பந்தப்பட்டது, 3 இந்த இருதய சம்பந்தப்பட்டது. ஸோ இதை ஃபாலோ பண்ணணும். இது நீங்கள் என்னன்னு பார்த்தா அதற்கு தகுந்த வகையில் சிகிச்சை எடுக்கலாம். இருந்தாலும் 3க்குமே பக்க விளைவுகள் இல்லாமல் என்ன டாக்டர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக தாலி சாதி வடகம் அப்படின்னு கிடைக்கும் சித்த மருத்துவ கடைகளில். ஸோ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இரவு தூங்கும் பொழுது அதை அப்படியே கொஞ்சமாக சப்பிக்கொண்டே தூங்கலாம். ஸோ அந்த காரமும் அதில் பார்த்திங்கன்னா அதிமதுரம் போன்ற விஷயங்கள்லாம் திப்பிலியெல்லாம் இருக்கும். ஸோ அதை எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னா கொஞ்சம் அந்த சுவாசம் அப்படிங்கிறது அடைப்பு இல்லாமல் விரிவடையும். ஸோ அதனால் 3ல் என்ன பிரச்சனைன்னு பார்த்து தக்க வகையில் நம்ம சிகிச்சை எடுக்கணும். ஸ்லீப் ஆப்னியா அப்படின்லாம் எல்லாமே இதில் தான் வரும். ஸோ அதனால் இந்த 3ல் எதுன்னு பார்த்து அதற்குரிய சிகிச்சை எடுக்கணும். ஏன்னா இருமல் பிரச்சனை கிடையாது, அதை தொடர்ந்து நாளைக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாகிறது, இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாகுது, இல்லை மூக்கில் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா மூச்சே தடைபடக்கூடிய ஒரு விஷயம். இது 3 தான் இரவில் அதிகமாக இருமல் வருவதற்கு வாய்ப்பு. நன்றி.